நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் தமிழகத்தில் 5 மாவட்ட மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வைகை அணை நீர்மட்டம் 66 அடியை எட்டியதால் 5 மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையிலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் அதிக அளவில் நீர் திறக்கப்படும் என்பதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேடிக்கை பார்க்கவோ கூடாது எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா வைகை அணை நீர்மட்டம் அதிகரிச்சிருக்கிறனால அந்த அணையை எப்ப வேணாலும் திறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதன் காரணமாக அந்த கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட பகுதிகளை சார்ந்த மக்கள் கவனமாகவும் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.